ஷென் சமையல். சூப்பராக சிக்கன் 65 எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. 2 கிலோ சிக்கன் எடுத்துருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் எடுத்துக்கோங்க. இதில் 1 ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். காஷ்மீரி மிளகாய்த்தூள் 5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதில் அவ்வளோவா காரம் இருக்காது. வெறும் மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 1 கிலோவுக்கு 1 ஸ்பூன், அதனால் நம்ம 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சிக்கன் கபாப் மசாலா 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 100 இஞ்சி 100 பூண்டு எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். நல்லா நைஸாக அரைச்சி சேர்த்துக்கலாம். 100 தயிர் சேர்த்துக்கலாம். சோள மாவு 10 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடலை மாவு 4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது எல்லா மசாலாவும் சிக்கனில் கோட் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். 2 ஸ்பூன் சால்ட்டு சேர்த்து அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. 2 முட்டையை சேர்த்துக்கலாம். முட்டையை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே ஊற வச்சுருங்க. 1/2 அன் ஹவருக்கு மேலே ஊற வைங்க. எண்ணெய் ரொம்ப ஹீட் ஆக வேணாம், நம்ம சிக்கனை போட்டுடலாம். சிக்கனை போட்டவனே கிளறி விடாதீங்க, மசாலா பிரிஞ்சு வந்துடும். கொஞ்சம் நேரம் கழித்து நல்லா கிளறி விட்டுட்டு நல்ல பொன்னிறம் ஆனந்தம் நம்ம எடுத்துடலாம். சிக்கன் 65 சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. மிளகுத்தூள் கொஞ்சம் மேலே தூவி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஷென் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நல்லதே நடக்கட்டும். நன்றி.